ஹாய் காய்ஸ், வெல்கம் பேக் டு ஸ்ரீ சிம்பிள் ஐடியாஸ். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் என்னோடய டின்னர் ரொட்டீனை தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ டின்னருக்கு ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை, ஒரு சிம்பிளான இட்லி சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கப் துவரம் பருப்பு, தென் ஒரு 3 பெரிய வெங்காயமும் ஒரு ஒரு 5லேருந்து 6 பல்லு பூண்டும் நான் நறுக்கி வச்சுருக்கேன். ஸோ இங்கே இது வந்து ஒரு புது 3 லிட்டர் குக்கருங்க. இது கொஞ்சமாக நம்ம வந்து குழம்பு வைக்கணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன், இதை புதுசாக எடுத்து அன்பாக்ஸ் பண்ணி. ஸோ இப்போ நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஆயிலும் ஒரு 1/2 டீஸ்பூன் நெய்யும் விட்டுருக்கேன். இது ரெண்டும் கலந்து நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த சாம்பார் வந்து நல்ல ஃப்ளேவராக கிடைக்கும். ஏன்னா நம்ம எந்த ஒரு வெஜிடபிளும் யூஸ் பண்ணாமல் வெறும் சாம்பார் வைக்கிறோம், இட்லி சாம்பார். ஸோ எண்ணெய் நல்லா கொதித்து வரட்டும், நெய் மெல்ட் ஆகட்டும். அண்டு பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி வந்து வெந்தயமும் கடுகும் ரெண்டும் சேர்த்து ஆட் பண்ணுறேன். அதான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வெஜிடபிள்ஸ் நான் எதுவும் யூஸ் பண்ணாதனால கொஞ்சம் வெந்தயம் போட்டோம் அப்படின்னா நம்மளோட சாம்பார் வந்து கொஞ்சம் நல்ல மணமாக ஃப்ளேவராக கிடைக்கும். ஸோ இட்லிக்கு நம்ம நல்லா செம்மியாக கிரேவி இருக்கணும், ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல் லூஸாகவும் இல்லாமல் செமி கிரேவி கிடைக்கும். ஸோ நல்லா வதங்கி வரட்டு, கடுகு வெடிச்சிட்டும். அதுக்கப்புறம் நான் வெங்காயமும் பூண்டு இதோடு ஆட் பண்ணிட்டு பாருங்கள். அப்படி சேர்த்து நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌனில் வதக்கிக்கணும். நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதக்கி வந்ததுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணலாம், மஞ்சள் தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதங்கி வரட்டும். நான் இந்த குக்கரை வந்து இப்போ ரீசெண்டாக தான் வாங்கினேங்க. 3 லிட்டர்ஸ் குக்கர் நமக்கு இருந்ததுன்னா நமக்கு ரொம்ப ஈஸி. இது வந்து பிஜன் பிராண்டோடது. ஈஸியாக நமக்கு குயிக்காக ஏதாவது குக் பண்ணோம் அப்படின்னா நம்ம இதில் குயிக்காக குக் பண்ணிக்கலாம். ஸோ நான் இதில் மஞ்சள் பொடி இப்போ ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதங்கி வரட்டும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3/4 டீஸ்பூன் சாம்பார் பொடி ஆட் பண்ணிங்கன்னா போதும். கொஞ்சம் காரமாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்றைக்கி ஆட் பண்ணுறேன், ஏன்னா வீட்டில் எல்லாருக்கும் சளி பிடிச்சிருக்கு. ஸோ கொஞ்சம் சளி பிடிச்சாக்கா கொஞ்சம் நம்ம காரசாரமாக சாப்பிட்டா தான் நமக்கு வாய்க்கு வந்து கொஞ்சம் நல்லா ஒரு உணர்த்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் இதோட சேர்த்துட்டு நல்லா உப்பும் சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுருணும். நல்லா தக்காளி வெந்து வரும்போது நம்ம பருப்பையும் சேர்த்து நமக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம குக்கர் க்ளோஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் ஃப்ளேம் கம்மியாக வச்சு நம்ம வதக்கலாம், இல்லைன்னா தீஞ்சு போயிடும். ஸோ பருப்பையும் அதோடு சேர்த்துடுறேன். பார்த்திங்கன்னா நான் பருப்பு அதோடு சேர்த்துட்டு எனக்கு தேவையான அளவு நான் தண்ணி விட்டு நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து க்ளோஸ் பண்ணி ஒரு 3லேருந்து 4 பார்த்திங்கன்னா நான் குக்கர் க்ளோஸ் பண்ணிவிட்டேன். ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். எடுத்து வச்சு நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். அதுக்குள்ளே புளி ஊறட்டும், புளி ஊற்றி இறக்கிடலாம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து நான் கொஞ்சம் சுக்குட்டி கீரை அரிஞ்சு வச்சுருக்கேன், அப்புறம் முள்ளங்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். கீரையும் முள்ளங்கி எதுக்குன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் ப்ரிப்பரேஷனுக்காக இட்லியும் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு, சாம்பாரும் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா எல்லோரும் டின்னர் முடிச்சாச்சு. ஸோ வீட்டில் எல்லாேருக்கும் சளி பிடிச்சிருக்கிறதுனால நிலவேம்பு கஷாயம் கொதிச்சிட்ருக்குங்க. கண்டிப்பாக இது வந்து நம்ம வீட்டில் ஹேண்டியாக வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு சளி காய்ச்சலுங்கும் போது நம்ம ஒரு 3 டைம் குடித்தோன்னா கம்ப்ளீட்டாக க்ளியர் ஆயிடும்.